பட்ஜெட்டோட வெளியில் ஸ்க்ரூ டிரைவர் ரெண்டும் ஒரு லைட்டரும் அப்போ ஸ்க்ரூ டிரைவரில் பின்னால் இன்சுலேட் பண்ணி எனக்கு அது ரெண்டுல நிறுவத்தி கொண்டிருக்கேன் அதுக்கிட்ட ஸ்க்ரூ டிரைவர் அல்ல எக்கடையாயிருந்தாலும் அப்படி உள்ளிலும் வெளியே தெரிச்சு இல்லைன்னா கொஞ்சம் தான் பத்து அதோடய டக்குன்னு நான் பொலிசி கோல் எடுக்க 119 எடுத்து சப்ஜெக்ஷன் அவங்க என்ன ஃபயர் ரீசன் ஃபயர் ரீசன் எப்படி சரி அவங்க இவங்க எல்லாம் வரக்கொள்ள எப்படியும் ஃபயர் பேக்கப் வரணும்னு அவங்க வரக்கொள்ள 3:45 வரப்போ வெயிட் 4ஆம் தட்டுக்கு எனக்கு வெயிட் அதோட නෑ අපි බලන්නේ මෙතන ඇත්තටම මේ ගොඩනැගිල්ලේ හැමදාම රැට ඇතුලේ සියලුව විදුලිය වැඩ කරනවා කියලා තමයි අපිට දැනගන්න ලැබෙන ප්‍රදේශයේ මොකද ලයිට් එක දාලා තියෙන්නේ කියලා. මේ යම් කිසි විදියකින් මෙතන විදුලි කාන්දුවක් වුණාද නැත්නම් වෙනම ප්‍රශ්නයක් වුණාද කියන එක තාම හරියට පැහැදිලි නෑ. හැබැයි දැනට වාර්තා වෙලා තියෙන අනුව නම් තියෙන්නේ විදුලි කාන්දුවක් නිසා මේක ගිනිගත්තා කියන එක. ரெண்டு ரேப்போல வந்து லெவல் கடைக்காரன் வந்து அதை பற்றி அப்புறம் வந்து பார்த்தோன்னா இங்கே வந்து தான் பார்த்து தண்ணியை தான் நைட்டு 10 மணி தராங்க அவங்க நோம்பு தான் 10 மணி அதுவும் நாங்கள் தண்ணி எடுப்போது சும்மாவே மறுபடியும் எடுத்து அது கோல் அடிக்க 1 minute கோல் அடிச்சு அது வைப்ரேட்டர் கோல் அடிச்சு வரவே இல்லை ஒரு ஹவருக்கு தான் வந்து போலீஸாலை வந்து அரை ஒரு தான் வந்து அது போலீஸாலாவுக்கு கோல் பண்ணி தான் மற்றவங்க பைப் ஒரு எல்லாம் 10 முடிஞ்ச முக்கால்வாசி 10 முடிஞ்ச வர அவன் வர 3:30 மட்டும் வைப்ரேட் ஹோல்ட் பண்ண அவனு சார்ஜ் பேசி எவ்வளோ ஆறுது கணக்கு பேசி சும்மா இல்லை கணக்கு பேசி இங்கே 10 மணிக்கு அவன் கணக்கு பேசினா தான் எங்களுக்கு வரையில் இந்த கேரண்டி பண்ணி யாரு அவன் கரெக்ட் பண்ண அவன் நான் வரேன் அது போல அவன் சண்டே எலக்ட்ரிக் ஷோட் என்ன மேல் ஷோட் அவருக்கு வார்த்தாவே தேய்ச்சி அவரே நான் என்ன இது எலக்ட்ரிக் ஷோ இது எல்லாம் பனின்னு இது பிடிச்ச எங்கேயும் எலக்ட்ரிக் ஷோப்பா வேறுங்க இல்லை நான் பனின்னு பத்திச்சு பார்த்த கேமரா ஒரு செல்லு 8-5 பேர் வேலை செய்யுது வேலை செய்யாம அது நான் கொடுக்க வேணாம் අපි බලමු මම දැන් පරීක්ෂණ තමයි ඉවරලා දැන් තමයි පරීක්ෂණ පටන් ගත්තේ පරීක්ෂණ ටික අවසන් වුණාම මොකක් හරි තීන්දුවක් එයි අපි දැන්ට විශ්වාස කරනවා මොකද මේ ප්‍රදේශයේ කවුරුත් මෙවැනි අපරාධයක් කරන තත්ත්වයේ කිසි කෙනෙක් මේ ප්‍රදේශයේ නෑ අපි දන්න විදිහට ඒ නිසා බොහෝ වෙලාවට අපි හිතනවා මෙතන විදුලි කාන්දුවක් නිසා මේක සිද්ධ වුණා කියලා. හැබැයි ප්‍රශ්නේ තියෙන්නේ මේ අය විහිම්ම මේ හයි කරලා තියෙන කැමරා ටික කඩේ අය විහිම්ම අයිතිකරුවන් විසින්ම රාත්‍රියේ විසන්ධි කිරීම ඒක විශාල ප්‍රශ්නයක්. එහෙනම් විසන්ධි කරාට පස්සේ මොනවද දෙයක් සිද්ධ වෙනවා නම් ඒකත් අපිට හොයාගන්න බැරුව යනවා නේද? அவனோட பாஸ்வேர்டு அட்மினிஸ்ட்ரேட்டர் பாஸ்வேர்டு அதை போட்டால் வேற ஃபைல் வேற ஃபைல் ஓப்பன் ஆகுது இதாவே நான் ஹோல்ட் பண்ணிச்சிருந்தேன் ஓப்பன் போலீஸ்காரன் கையடிச்சு வேணா பெஸ்ட் என்னோட பார்க்கணும் நான் கழட்டி எடுத்த போறேன் பேசிடலாம் அவன் உண்டாவே கேட்டு ஆஜிக்கிட்ட என்னென்ன நாங்கள் எடுத்து போய் செக் பண்ணிருக்கிறோம் அவங்க பார்த்துட்டு வந்து இவங்க நின்றது தான் சொல்லி 8 மணிக்கு அதுக்கு பூரா இதை கேளுங்க அது மட்டும் இல்ல அதுல 5 அவர் கடன் கட்டாத 5 அவர் அதுண்டு அதுக்கு நாங்க 8-5 8:20 உண்டிக்கால போகல 8:20 உண்டா 8:20 மட்டும் எங்களால போகல அப்போ நாங்க டிப் ஓப்பன் சர்வனுக்கு லைட் ஒன்றும் 10 இல்லையா 11 அந்த உசக்திக்கு உள்ளே கடப்பு சீட்டு 10 இதெல்லாம் 10 போகல இல்லை 12 பிரான்ச் 15 பிரான்ச் இதுக்கு முன்னாடி அண்டோபுரத்தில் இதே கதை தானே 6 மாதம் 7 மாதம் முடியுது ஒரு 2 மணி ஆக்கணும் வசூலாக போகலாம் உலகத்தில் அடிக்கிற அமைச்சரில் காற்று அங்கே அடிச்சு நைட்டில் சரியாக நேற்று காற்று கொலையில் நான் அது ஓப்பனில் இங்கே ஓப்பனான பின்னில் ஓப்பனிக்கு எனக்கு பின்னுக்கு இந்த டோரில் ஓப்பன் நிற்குது அதில் காற்று போகிறதோட நெருப்பு உள்ளுக்கு எல்லாம் போகும் சிசிடிவி ஓப்பன் நாங்கள் 8 பேருங்க மோசம் ஆகில்லை
சரியான மச்சான் நாங்கள் 8 ஓப்பன் இல்லைங்க 10க்கு நாங்கள் ஓப்பன் பண்ணாலும் தான் நாங்கள் மெயின் ஓப்பன் இல்லையே தான் ரெக்கார்டிங் செய்வது இதில் மெயின் ஓப்பன் இல்லை ஓப்பன் இதெல்லாம் ஓப்பன் நான் அப்படி ஓப்பன் இல்லையா இல்லை இந்த வீட்டில் அங்கே ரெக்கார்டிங் சிஸ்டம் நீக்கிய நாங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் நீக்கியண்ணா அதில் ஓப்பன் பண்ணி பார்த்தா சம்டைம் எனக்கு நான் கண்ணு நடந்த மாதிரி தான் இது நடந்தது ஹரிஸ் அது நம்பிதான் கடையை ஒன்று நம்பிதான் அது 6 மாதம் நடந்த மாதிரி தான் இங்கே நடக்கும் அதே இதுதான் அந்த கம்பி அதில் சொல்லிக்க மாதிரி அந்த கெமிக்கல் லட்டிங்கள் இல்லை லைட்டர் உண்டு இல்லை ஸ்கிரீன் டிரைவர் உண்டு இல்லை இதெல்லாம் நாங்கள் பாவிச்சு லைட்டர் நாங்கள் பிடிக்கலை வெளியில் தடங்கள் இல்லை புதுசாலே முதல்ல அவங்க ஆராய்ச்சி கெடுத்து வச்சு சோஃபா 4-5 சோஃபா ஈந்திட்ட சோஃபா ಮೇಲೆ ಹಿಂದೆ ಇಟ್ಕೊಂಡಿದ್ದೇನ ಇದನ್ನ ಮಾರಾಪ್ಸಡೆ ಸೋಫಾ ಒಂದು 10 ನಾಯಿக்கு அப்படி ஒன்றுமே இல்லை ரெண்டு பேரை நாங்கள் இன்சூரன்ஸ் பண்ணுவோம் ஹாஜர் பண்ணுவோம் இல்லை பில்லிலே பண்ணியதில்லை அவன் பண்ணியதில்லை பில்லினோடு பண்ணியதில்லை நான் முனசி நான் அரிசாரு மேனேஜர் ஆகி ඒ කැමරා ටික තිබුණා නම් යම් කිසි හොඩුවක් ලබා ගන්න තියෙනවා. දැන් ඒ කැමරා ඒ අයම විසන්දි කරලා තියෙන නිසා රාත්‍රී කාලේදී දැන් අපිට ඒකත් හොයාගන්න බැරිවත් තියෙනවා. බලමු පොලිස් පරීක්ෂණ වලින් පස්සේ රස පරීක්ෂණ වලින් පස්සේ මොකද්ද එන තීන්දුව කියලා මොකද්ද පැහැදිලිව දැනගන්න පුළුවන්. ஏன் ஒரு 9 கோடி மட்டும் அப்படித்தான் கூண்டினாலும் குறையுது இது வந்து வச்சுட்டான் என்னை பொறுத்தவரையில் எனக்கு ரூபா செல்லும் அதுதான் அதே தான் நடந்தது அதை நாங்கள் எனக்கு சீரியஸ் ஆகி அது பண்ணி முடிச்சு இதெல்லாம் எப்படி தெரியல